கொஞ்ச நாளாவே ஒரு காட்டுல சில பறவைகள் வீடுகள்ல செஞ்சு வச்ச சாப்பாடு சாப்பிடலான்னு வச்சிருக்க சாப்பாடெல்லாம் திருடு போச்சு. இப்படி கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்க ஆகாரங்கள்லாம் திருடு போறத பார்த்து ரொம்பவே விரக்தி அடைஞ்ச பறவைகள் கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுச்சுங்க. இங்க பாருங்க, உங்களோட சாப்பாடு திருடின யாரா இருந்தாலும் சரிங்க, அவங்கள சீக்கிரமாவே நான் புடிச்சிருவேன். அதனால நீங்க யாரும் பயப்பட வேண்டாம், அவங்க வீட்டுக்கு ஜாக்கிரதையா போங்க அப்படின்னு சொல்லி அந்த பறவைகள் எல்லாத்தையும் அவங்க கூட்டுக்கு அனுப்பிடுச்சு. ஆனா அதுக்கப்புறம் கூட பழையபடியே எல்லா பறவைகள் வீட்லயும் சாப்பாடு தொலைஞ்சுக்கிட்டே இருந்தது. அந்த திருடன் யாருன்னு கண்டே பிடிக்காம இருந்ததுனால ஒரு நாள் ஒரு கிளியும் கழுகும் பேசிக்கிட்டு இருந்துச்சுங்க. என்ன கிளி இது? நம்ம என்னவோ அந்த போலீஸ் காக்கா கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், ஆனா இன்னும் நம்ம வீட்ல சாப்பாடு திருடு போய்கிட்டே தானே இருக்கு. ஒருவேளை இந்த திருட்டுங்கிறது அந்த காக்கா மூலமா தான் நடக்குதோ? அப்போ அந்த கிளி அதுக்கு பதில் சொல்லுச்சு. நல்லா சொன்ன பொண்ணே, அந்த காக்கா போலீஸ், அவ்வளோ குறைச்சு மதிப்பிட்டுறாத. உண்மையிலேயே அந்த காக்கா ரொம்ப சின்சியரான காக்கா. ஒருவேளை அந்த திருடனோட நேரம் நல்லா இருக்கு, அதனாலதான் போலீஸ் கையில சிக்காம ஜாலியா சாப்பாடை திருடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்ததுங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் கூட அந்த திருடனை பிடிக்கிற வழி தெரிஞ்சாலும் அந்த காக்கா மனசுல நினைச்சது, ஆக்சுவலா எங்க தப்பு நடந்துகிட்டு இருக்கு, எனக்கு வழி என்னன்னு தெரிஞ்சிடுச்சு, ஆனா சரியான லிங்க நான் எங்க மிஸ் பண்றேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த காக்காவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. ஓ நிஜம்தான், ஒருவேளை என்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தவங்கள ஒருத்தவங்களே திருடங்களா இருந்தா கரெக்ட், அவங்கள யாரோ தான் திருடங்க. ஒருவேளை அந்த திருடனும் வந்தவங்களோட வந்து எதுவும் தெரியாத மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு என்கிட்ட சந்தேகம் வராத மாதிரி நடந்துக்கிறாங்களோ? யார் இதுல அவசரப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கா? இப்படி விதவிதமான கேள்விகளை கேட்டுக்கிட்டு தன்னோட போலீஸ் மூளையோட யோசிச்சு காக்கா குருவி மேல சந்தேகப்பட்டுச்சு. அப்போ குருவிக்கு தெரியாம காக்கா அந்த குருவிய பின்தொடரும் போது ஒரு கூட்டுக்குள்ளார அந்த குருவி போய் சாப்பாட்டை திருடும் போது காக்கா அத கையும் களவுமா புடிச்சு கொண்டு போயிடுச்சு. எதுக்காக இந்த திருட்ட செய்யற? உனக்கு பின்னாடி யார் இருக்கா? யார் இதுக்கு மூல காரணம்? இப்படி கிடுக்குப்புடி கேள்விகளை கேட்டதுனால குருவி பயந்து போய் உண்மைய ஒத்துக்குச்சு. இல்ல ஆபீசர், எனக்கு பின்னாடி யாரும் இல்ல. இப்ப வரைக்கும் இந்த சாப்பாடெல்லாம் திருடுறது நான் மட்டும்தான். அது கூட எனக்கு வேற வழி இல்லாம தான் செய்யறேன். என்ன பேசுற நீ? ஆமா, சாப்பாடு திருடுறதுக்கான அவசியம் உனக்கு என்ன வந்தது? அந்த சாப்பாட்டை நான் எனக்காக திருடலைங்க. நம்ம காட்டுல ஏதேதோ காரணத்துக்காக நிறைய பறவைகள் உயிரை இழந்திருக்குங்க. அதுங்களோட குழந்தைங்கள இந்த காட்டுல யாருமே கண்டுக்கிறது இல்ல. அதுங்களோட பசிய போக்குற காரணத்துக்காக தான் நான் திருடனா மாறினேன். முதல்ல கஷ்டப்பட்டு தான் அவங்க வயத்தை நிரப்பினேன். ஆனா என்னோட வேலையால முழு நேரம் இதை செய்ய முடியல. அந்த குழந்தைங்க ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனாலதான் எல்லாரும் சமைச்சு வச்சிருக்கிறத நான் திருடிக்கிட்டு வந்தேன். ஆனா யார் வாயில இருந்தோ நான் அதை புடுங்கலையே. இப்படி அந்த கதையை கேட்டதும் காக்காவுக்கு இறக்கம் வந்துருச்சு. ஆனாலும் அது கடமையில இருந்து இறங்க கூடாது, அதனால இப்படி சொல்லுச்சு. இங்க பாரு, தப்பு செய்யற ஒவ்வொருத்தவங்களுக்கும் பின்னாடி இப்படி ஒரு கண்ணீர் கதை இருக்கும். ஆனா சட்டத்துக்கு முன்னாடி எல்லாம் ஒண்ணுதான். இதனாலதான் நீதி தேவதை கண் கட்டி இருக்கு. அதனால நீ செஞ்ச தப்புக்கு 2 வருஷமாவது தண்டனை அனுபவிக்கணும். ஐயோ, 2 வருஷமா? அப்ப வரைக்கும் அந்த குழந்தைங்க நிலைமை? என்னை விட்டுடுங்க ப்ளீஸ். முடியாது அப்படின்னு சொல்லி குருவிய கோர்ட்ல ஆஜர்படுத்தி தண்டனையும் வாங்கி கொடுத்தது. இப்படி 2 வருஷம் தண்டனையை அனுபவிச்சுட்டு வெளியில வந்த குருவி கிட்ட போலீஸ் காக்கா மத்த பறவைங்க எல்லாம் வந்து சொல்லுச்சுங்க. அந்த குழந்தைங்கள பத்தி நீ ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், அந்த குழந்தைங்க சந்தோஷமா இருக்காங்க. ஆமா குருவி, நீ ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் போலீஸ்காரர் நீ ஏன் இந்த திருட்ட பண்ணேன்னு வந்து சொல்லிட்டாரு. நாங்க எல்லாரும் அந்த குழந்தைங்கள பத்தி யோசிச்சிருந்தா நீ ஒரு திருடனா மாறி இருக்க மாட்ட குருவி. அதனால நீ விட்டுட்டு போன கடமைய நாங்க நிறைவேற்றிருக்கோம். அந்த குழந்தைங்கள நாங்க எல்லாரும் சேர்ந்து வளர்க்கறோம்.
அப்படின்னு சொன்னதுனால குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. இப்படி ஒரு நல்ல காரணத்துக்காக அந்த குருவி திருடினாலும் அதே விஷயத்த நல்ல மனசோட நேர்மையா கூட மத்தவங்க செய்யலாம். இது எல்லா பறவைகளோட மாற்றத்தின் மூலமா வெளிவந்துச்சு. ஒரு காட்டுல அந்த சீசன்ல ரொம்ப அதிகமான பனி பொழிஞ்சதால யாருக்கும் ஆகாரம் கிடைக்கல. அதனால அங்க இருந்த பறவைகள் வாழறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சுங்க. ஆகாரம் கிடைக்காம வாழ்வாதாரம் இல்லாம சில பறவைகள் அந்த காட்டை விட்டுட்டு வேற காட்டுக்கு பறந்து போயிடுச்சுங்க. அப்படி சில பறவைகள் போக அந்த காட்டுல இருந்த சில பறவைகள்ல ஒரு கணவன் மனைவி குருவி இருந்தது. கணவன் குருவி கிட்ட மனைவி குருவி சொல்லுச்சு, என்னங்க, காட்டுல எல்லாரும் போயிட்டு இருக்காங்க, நம்ம கூட காலி பண்ணிடலாங்க. இங்க சாப்பாடே கிடைக்க மாட்டேங்குது, குளிர் கூட ரொம்ப அதிகமா இருக்கு. அதுக்கு கணவன் குருவி சொல்லுச்சு, எதுக்கு? முன்பின் தெரியாதவங்க காட்டுக்கு போய் நம்ம எப்படி வாழ முடியும்? அதிகமாயிக்கிட்டு இருக்க குளிர் கூட ஒரு காரணமா? எந்த காட்டுக்கு போனாலும் இந்த குளிர் நம்மள விடாது. நம்ம இந்த இடத்துல பொருந்தோம். நம்ம முன்னோர்கள் எல்லாம் இங்கதான் இருந்தாங்க. இதை விட்டுட்டு வர எனக்கு இஷ்டம் இல்ல அப்படின்னு கணவன் சொன்னதை கேட்டு மனைவி குருவிக்கு பிடிக்கல. அதுக்குதான் இப்படி சொல்லுச்சு, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, எனக்கு இந்த இடத்துல இருக்க பிடிக்கல. இங்க இல்லாம நம்ம வேற எங்க போனாலும் நம்மளால நல்லா இருக்க முடியும். இப்படி அடம் பிடிச்சு பேசுனதுனால கணவன் குருவிக்கு வேற வழியே இல்லாம காட்டை விட்டுட்டு போக ஒத்துக்குச்சு. இந்த விதமா சாப்பாட்டுக்கு பிரச்சனை வந்ததால அந்த காட்டை விட்டுட்டு கணவன் மனைவி குருவி பறந்து போய்கிட்டு இருந்ததுங்க. வேற காட்டுக்கு போய் சாப்பாடு நல்லா கிடைச்சது, ஆனா குளிர் மட்டும் குறையல. ஒரு நாள் கணவன் குருவி அசைவில்லாம படுத்துட்டு இருந்ததால மனைவி குருவி அத ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துச்சு. அங்க இருந்த டாக்டர் மனைவி குருவி கிட்ட சொல்லுச்சு, இங்க பாருங்கம்மா, உங்க கணவனுக்கு நிமோனியா வந்திருக்கு. குளிர்ல வெளியில தெரியறதோ குளிரான பிரதேசத்துக்கு போறதோ செஞ்சா இந்த நிமோனியா குறையாது, அதிகமா தான் ஆகும். அதனால அவர் எப்பவும் மெதுமெதுன்னு இருக்கிற இடத்துல தான் இருக்கணும். இது குளிர்காலம் வேற, அவரை இன்னும் ஜாகிரதையா பாத்துக்கணுமா நீங்க அப்படின்னு சொன்னதால மனைவி குருவி யோசிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அவருக்கு பிடிக்கலனா கூட பலவந்தமா அவர் இங்க கூட்டிக்கிட்டு வந்தேன். அவர் இங்க கூட்டிக்கிட்டு வந்ததாலதான் அவருக்கு இந்த வியாதி வந்திருக்கு. அவரு வெளியில போலனா குடும்பத்தை எப்படி நடத்துது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மனைவி குருவிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. நான் சின்ன வயசுல ஜாலியா டெய்லரிங் கத்துக்கிட்டேன். இப்ப அந்த டெய்லரிங் வேலையை செஞ்சு என் புருஷனையும் காப்பாத்திக்கிட்டு குடும்பத்தையும் நடத்த போறேன் அப்படின்னு குறைஞ்ச விலையில கிடைச்ச ஒரு டெய்லரிங் மிஷினை செகண்ட் ஹேண்ட்ல வாங்கி துணியை தைச்சு தன்னோட குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு வந்துச்சு அந்த குருவி. அப்படியே கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா ஒரு பெரிய டெக்ஸ்டைல் ஷோரூம்ல டெய்லரிங் வேலையில இடம் காலியா இருக்குன்னு படிச்சுது. பேப்பர்ல பார்த்த விஷயத்த கணவன் கிட்ட வந்து சொல்லுச்சு. என்னங்க, இப்படி நாள் முழுக்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சம்பாதிக்கிறது குடும்பத்துக்கே சரியா போகுது. நான் நியூஸ் பேப்பர்ல ஒரு டெக்ஸ்டைல் ஷோரூம்ல டெய்லர் வேணும்னு ஆட் பார்த்தேன். நான் அதுல ஜாயின் பண்ண போறேன். அதுல வர சம்பளம் நமக்கு உதவியா இருக்கும். அந்த ஊதியம் போதாம வீட்ல இருந்து கூட சில துணிகளை தைச்சு நம்ம குடும்பத்தை காப்பாத்தலாங்க. என்ன சொன்ன? வெளியில போய் நீ வேலை செய்ய போறியா? அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு வந்து மறுபடியும் வேலை செய்ய போறியா? என்னம்மா இது? என்னால தானே உனக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு கணவன் கவலைப்படும் போது மனைவி குருவி சொல்லுச்சு. ஐயோ, அப்படியெல்லாம் இல்லைங்க. அந்த கடவுள் நம்மள சோதிச்சு பாக்குறாரு. அதனாலதான் இந்த மாதிரி பரீட்சை வைக்கிறாரு. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் எல்லாம் சரியாயிடுங்க. இப்ப என்ன, இன்னும் 2 மாசத்துல வெயில் வரப்போகுது. அப்ப மறுபடியும் நம்ம காட்டுக்கே போயிடலாம். அது வரைக்கும் இந்த டெய்லரிங் வேலை செஞ்சா நமக்கு தானே லாபம் அப்படின்னு கணவனை சமாதானப்படுத்தி டெக்ஸ்டைல் ஷோரூம்ல டெய்லரா சேர்ந்துச்சு. இப்படி பகல் முழுக்க டெய்லரிங் வேலை செஞ்சு மறுபடியும் சாயந்தரம் குளிர்ல வீட்டுக்கு வந்து வீட்ல துணிகளை தைச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அதோட கம்பெனி மேனேஜர் கிளி குருவி படுற கஷ்டத்தை பார்த்து சொல்லுச்சு. இங்க பாருமா, கொஞ்ச நாளா நீ படுற கஷ்டத்தை நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால உனக்கு ஒரு ஆஃபர் கொடுக்க போறேன். நீ இங்க இருந்து செய்யற வேலைய உன் வீட்ல இருந்தே செய்யற மாதிரி எம்டி கிட்ட நான் போய் பேசுறேன். அப்போ உன் வீட்டு வேலைய கூட நீ பிளான் பண்ணி செஞ்சுக்கலாம். என்ன சொல்ற? அதுக்கு அந்த மனைவி குருவி பதில் சொல்லுச்சு. உங்க நல்ல மனசுக்கு நீங்க நல்லா இருக்கணும். இந்த உதவியை செஞ்சீங்கன்னா உங்களை சாகுற வரைக்கும் மறக்க மாட்டேன் சார். நீங்க என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைய ஒரு நாளும் நான் வீணாக்கவே மாட்டேன் சார்.
அப்படின்னு வார்த்தை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம்ல இருந்து கம்பெனில இருந்து டெக்ஸ்டைல் மெட்டீரியல்ஸ வீட்டுக்கு அனுப்பி குருவி தச்சதுக்கு அப்புறமா வீட்ல இருந்து அது கம்பெனிக்கு வந்தது. இந்த விதமா அந்த குருவிக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பை நல்லபடியா பயன்படுத்திக்கிட்டு சந்தோஷமா இருந்துச்சு குருவி.